Hi friends, இன்னைக்கு நம்ம கிச்சன்ல வெத்தலை கசாயம் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 கிளாஸ் தண்ணி ஊத்தி சூடு பண்ணி வச்சிருக்கேங்க. இதுல வெத்தலையை பிச்சி போட்டுக்கோங்க. காம்பு சேர்க்காதீங்க. 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் இடிச்ச மிளகு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள். இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். 1/2 கிளாஸ் தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கசாயம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சளி இருமலுக்கு சிறந்த ஒரு மருந்து இந்த வெத்தலை கசாயம் தாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா விநாயகர் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.